வெல்கம் பேக் டு அவர் சேனல் கேமிங் வித் இன்னும் நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் ஆஃப்லைன் ப்ராங்க் தாங்க யூஸ் பண்ணியிருந்தோம். நம்ம ஸ்குவாடில் கூட்டிகிட்டு போயிட்டு ஆஃப்லைன் ப்ராங்க் பண்ணி போட்டிருந்தோம் கைஸ். அதில் இந்த மேட்ச்சில் என்ன நடந்துக்கணும் கைஸ், ஆப்போனண்ட்டில் வந்திருக்காங்க. இப்போ வெயிட் பண்ணி பாருங்கள் கைஸ். ஆப்போனண்ட்டில் இப்போ ஒரு தம்ப்நெயில் வைக்கலான்னு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அப்புறம் தான் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, யூடியூப் கிட்ட பர்மிஷன் வாங்கினா தான் வைக்க முடியும்னு. சரி ஓகேன்னு விட்டங்க கைஸ். அதை இதே வைக்கிற தமிழ் தான் கைஸ் வரும். அடுத்து இந்த ஆப்போனண்ட்டில் வந்துருக்கல கைஸ் ஒரு ஸ்குவாடு. இந்த ஸ்குவாடுக்கிட்ட நாங்கள் ஏற்கனவே ஒரு டைம் ஆஃப்லைன் ப்ராக் பண்ணோம் கைஸ், 2 பண்ணோம் கைஸ். அதில் ஒன்று தோத்துட்டோம், இதுதான் கைஸ் வந்துச்சு. அந்த தோத்தப்போ எங்களை அடித்த ஸ்குவாட் இதுதான் கைஸ். இதை பழி வாங்கணுன்ட்டே எல்லாம் அப்படியே வெறியோடு இருந்தாங்க. இது ஆஃப்லைன் ப்ராக் வேணாண்டா கட் பண்ணிக்கலாம் சொன்னாங்க. நான் தாங்க கைஸ் எனக்கு கண்டென்ட் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இதில் கதையான அதே ஸ்குவாடு தாங்க கேம் டெவலர்ஸ், கேமிங் லைன் எல்லாமே நாங்கள் 4 பேர் தாங்க ஸ்குவாடு. கேம் டெவலர்ஸ் 2 பேர் இருக்காங்க. ஸோ நாங்கள் 4 பேர் தாங்க ஸ்குவாடு. இந்த வாத்தி 67 அந்த இடையே கேம் டெவலர்ஸ் வந்துருக்காங்க. பட் அது என் பிரதரோட ஐடி கைஸ். அப்புறம் இந்த பாட்டுங்க கேம் டெவலர்ஸ், ஸ்கிரிப்டுன்னு இருக்காங்க அவனும் கேம் டெவலர்ஸ் கைஸ். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் வருவானே கைஸ். இப்போ போன மேட்ச் அடிச்சுட்டு போயிடுவானுங்க. அப்போ தான் எல்லாம் கவனித்தோங்க கைஸ். இந்த ஸ்கிரிப்ட் அவனுக்கு என்ன மேட்ச்னே தெரியாமல் கொஞ்ச நேரம் முடிச்சுனாங்க கைஸ். அப்புறம் தான் புரிஞ்சு கைஸ் அவனுக்கு. அவங்களானே அப்போ தாங்க யோசிக்கிறான் ஸ்கிரிப்டு. அப்படியே டிஃபீட் ஆனாலாம் கட் பண்ணியாமல் பார்த்தோங்க கைஸ். ஆனால் ஆஃப்லைன் ப்ராங்கில் இதுதான் முக்கியமான பாட்டு. ஆனால் நான் ஒன்றுமே கட் பண்ணிக்கல கைஸ், அப்படியே போட்டேன். அப்புறம் இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த 3 மேட்ச் போகிறது வேணால் நான் கட் பண்ணுவேன் கைஸ். அதெல்லாம் எதுனா இதுக்கப்புறம் கன் எடுக்கிறோம்ல கைஸ், இந்த 3 ரவுண்டு அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் நான் கட் பண்ணிடுவேன் கைஸ். அப்புறம் வீடியோ நிறைய நேரம் போயிடுச்சுன்னா அப்புறம் யாருமே அவ்வளோ பார்க்க மாட்டாங்க. இதாங்க கைஸ் ஒரு 2வது வீடியோ. யார் கைஸ் அதை போய் இந்த வீடியோஸை போய் 10 நிமிஷம் 15 நிமிஷம் பார்த்துட்டு இருப்பா. ஸோ நான் ஷார்ட்டாக தாங்க கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போதைக்கு 7 மினிட்ஸ் கொடுத்துருக்கேங்க, பார்ப்போம். அப்புறம் இந்த எமௌண்ட்டு ஏன்னா இப்போ எக்யூப் பண்ணி வச்சுருக்கேன்னா கைஸ், இதுதான் நான் ஃபஸ்ட்டு போட்ட ரைட்டு. இதுக்கு முன்னே என்கிட்ட 3 ஐடி இருந்துச்சு கைஸ். ஒரு ஐடி கோவிந்தா கைஸ் 838 பாஸில், அது கெஸ்ட்டு கைஸ். அப்போ எனக்கு கேம் விளையாட தெரியாது. அடுத்த ஐடி ஏற்றுனங்க சது கோவிந்தா. இப்போ இந்த எமௌண்ட் போட்டலாம் கைஸ். இந்த எமௌண்ட்டில் தாங்க நான் இந்த ஐடி ஏற்றினேன். மொத்தம் 3 ஐடி இருந்துச்சு கைஸ். அடுத்து இப்போ இதெல்லாம் கட் பண்ணிடுவோங்க கைஸ். கட் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அங்கே மேலே ஏறி போய் முடிக்கிற இதுக்கெல்லாம் போயிடுவாங்க. கன் எடுக்கலாம் கட் பண்ணிட்டு வேறு லெவலில் போயிடும். ஆனால் இந்த மேட்ச் ரொம்ப ஃபன்னாக வேறு லெவலில் போச்சு கைஸ். இங்கேருந்து ஒரு கிரனைட் குக் பண்ணி போடுவாங்க கைஸ், சில டேமேஜ் கிடைக்கும். இன்னொரு டீலில் செத்துருவாங்க கைஸ் பையன். அப்புறம் இங்கே ஜம்ப் பண்ணி கில்ல எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஜம்ப் பண்ணுவோம். பின்னாடி ஒருத்தர் நச்சுன்னு வைப்போம் பாருங்க. அடுத்து இங்கே ஒரு க்ளூவால் போட்டு ப்ரோ இவனை கிளியர் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டேன் கைஸ். அந்த வாத்தி 67 இருக்கால கைஸ், அவர் தான் கைஸ் அவர்கிட்ட சொல்லிவிட்டு ஓட்டாங்க கைஸ் அந்த சைடு. அப்புறம் இதில் கடைசி எங்கே இருக்கான் ரொம்ப நேரம் தேட்டே இருப்பாங்க. அப்புறம் வேறு ஒருத்தர் க்ளூ கேரக்டர் வச்சுருந்தேனா கைஸ், அவன் க்ளூ கேரக்டர் போட்டோன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க கைஸ் பையன் எங்கே இருக்கிறான்னு. அப்புறம் ஓடி போய் கொடுவேன்னு அவனை அடிச்சிடுவாங்க. அவ்வளோதாங்க கைஸ் இந்த ரவுண்டு அவ்வளோ இதாக இல்லை. கிரானைட்டில் மட்டும்தாங்க கைஸ் ஒரு கிலோ எடுத்தேன். நிறைய கிலோ அடிக்கலாம் பார்த்தோங்க கைஸ், அவ்வளோ கில்லுலாம் வரல. கில்லு எல்லாம் நாங்கள் கில்லை சொல்லி வச்சுக்காமல் இங்கே பாருங்க இங்கே தான் க்ளூ கேரக்டர் போட்டோன்னு அந்த இடத்துல எம்ஏக்காக பாட்டோங்க. அப்புறம் இங்கேருந்து நான் ஓடி போய் அடித்தான் ஜம இங்கேருந்து ஓடி போய் அவனுக்கு எப்போ பாருங்கள் ஏச்சிங்க ஹெட் ஷாட் வைப்போம் பாருங்கள். MP48 அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க. இந்த பொண்ணு தாங்க எமோட்டு எல்லாருமே போட்டாங்க ஜெயிச்சுட்டு. அப்புறம் எங்களுக்கு சரி பரவாயில்ல கண்டென்ட் போய் எடுத்துகிட்டு போடலாம் அப்படின்ட்டு வந்தாங்க. தரமான கண்டென்ட்டுன்னு பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த இடத்துல கட் பண்ணி இங்கே வந்துடுங்க. அடுத்து அவங்களுக்கெல்லாம் திருப்பி ரிவெஞ்ச் எடுக்கணுன்னே போட்டு இங்கே போடும்போது டபுள் வெக்டர் ரிட்டுன்றானுங்க கைஸ். ஒரு ரவுண்டு ஜெயிச்சதுக்கு டபுள் வெக்டர் ரிட்டுன்ட்டாங்க கைஸ். அங்கே ஒருத்தர் மேலே நிற்பான், அவனுக்கு ஹெட்ஷாட் வைப்பேன் பாருங்கள். அவனை நினச்சா அப்போயே முடிச்சிருக்கலாம். கீழே ஒருத்தன் டபுள் வெக்டர் வச்சுட்டு வந்துட்டான். அவனை அடிச்சுட்டு வந்தோன்னே என்ன புகச்சிட்ருவானுங்க அடி டம்முன்னு. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே அவனை விட்டு உன்னை கிளியர் பண்ண பார்த்தேன். இங்கே ஒரு இதாகிருங்க என் கிரேனிட்டில் நானே டவுன் ஆயிடுவேன். இவனை அடிப்பேன் சாவல. ஐயோ ஏற்கனவே 2 அடி அடித்தேன், எப்படா சாவலை அப்படிமே ப்ரோ. இங்கே பின்னாடி ஒருத்தர் வந்துடுவாங்க கைஸ். இவனை அடித்து முடிச்சுட்டு அந்த கிரனேட்டில் நான் டவுன் ஆயிடுவாங்க கைஸ். இப்போ அப்புறம் பாட்டோடே ரிவே பண்ணுறேன் அப்படின்னு இவன் கொடுங்கன்னு ஓடி வந்துடுவாங்க கைஸ். இவன் ரெடியாக இருப்பான் ஏற்கனவே ஆனால் டக்கு ரிவே பண்ண இங்கே போய் மெடிக்கிட் போட்டு நான் போகிறக்குள்ளே முடிச்சு விட்ருவாங்க. அது வேறு விஷயம். அப்புறம் முடிச்சு விட்டதுக்கப்புறம் டக்கு அடுத்த ரவுண்டு போய் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். நாங்கள் 3 பேருமே கண்டென்ட் எடுப்போம் கைஸ். எடுத்தால் நாங்கள் 3 பேருமே கண்டென்ட் எடுப்போம். இப்போயே நான் எடுத்துட்டேன். அவங்க 2 பேரும் எடுக்கிற கண்டென்ட் சொதப்பிடுச்சு கைஸ். 2 பேத்துக்குமே சொதப்பிடுச்சு. எனக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுச்சு கைஸ். அவங்க 2 பேத்துக்கும் சொதப்பிடுச்சு கைஸ்.
பட்டு பரவாயில்ல, நாங்கள் இன்னும் எடுப்போங்க. கன்ஃபார்ம் நாளைக்கு வீடியோ போடுறதுக்கு எல்லாம் ரெடியாக தான் இருப்போங்க. அங்கேருந்து கட் பண்ணி இங்கே வந்துட்டோங்க. இங்கே வந்து இங்கே ஒருத்தனுக்கு விழுங்கு பாருங்க. இங்கே ஒருத்தன் எல்லாம் டபுள் ஆக்டர். எனக்குன்னா ஷாக், எனக்குன்னா வந்து பயமாயிடுச்சு கைஸ். டபுள் ஆக்டர் எட்டு வந்துட்டானுங்க. நான் என்ன கைஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து அப்படியே இவனை அடிச்சுட்டு டப்பு டப்புன்னு அடிச்சு அவ்வளோதாங்க. ஊக்காங்க போட்டு இதெல்லாம் அன்றைக்கெல்லாம் நான் ஃபன்னியாக நினச்சிட்டு இருந்தேங்க. ஊக்காங்க போட்டு டவுன் ஆயிடுவேங்க. நானே ஊக்காங்க யூஸ் பண்ணுறப்போ நிறைய டைம் இப்போலாம் ஆயிருக்கேங்க. அப்புறம் இந்த இடத்துல ஒரு இங்கே கட் பண்ணிடுவேங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல மெசேஜ் வந்துட்டே இருக்கும் கைஸ். நிறையா சொன்னால் நிறையா வந்துட்டே இருக்கும் கைஸ். ஸோ கட் பண்ணி இங்கே ஒரு அடி அடிப்பேன், அவர் உட்பேக்கரில் அடிச்சிட்டேன்னு சொல்லி எடுத்துப்பார். பட் இந்த அடி வந்து கணக்காகலை கைஸ். ஏன்னா அவர் இந்த அடி கணக்காகலை, ஏரோ மார்க் காமிக்காதப்பே நான் கண்டுபிடிச்சேன் இந்த அடி கணக்காகனு. இந்த இடத்துல ஒரு கட் நடக்கும் கைஸ். இந்த இடம்லாம் நிறையா ரொம்ப நேரம் போகும் கைஸ். ஆனால் இங்கெல்லாம் வேறு லெவலில் போயிட்டுருக்கோங்க கைஸ். ஒருத்தர் கிரானைட் போட்டு செமையாக சிக்கன் கொடுப்பான். இங்கே பாருங்கள், இவன் இருக்கான இவன் தாங்க கிரானைடை போட்டு சும்மா அப்படியே போட்டு தெறிக்க விடுவாங்க கிரானைடை. இவனை எப்படி முடிக்காம பாருங்க. ஓபி ஹெச்ஆட் அடித்து அவனை முடிப்பாங்க கைஸ். வேறு லெவலில் ஓபி ஹெச்ஆட் அடித்து முடிப்பாங்க கைஸ். இங்கே பாருங்க, இங்கிருந்து ஜம்ப் அவ்வளோதான் கைஸ். ஓபி ஹெச்ஆட் கைஸ். ஜம்பெல்லாம் இல்லை, ஒரு நார்மலாக ஓடி வந்துட்டுருந்தான். ஸோ அவனுக்கு ஹெச்ஆட் வந்துருச்சு கைஸ். அதான் ப்ராப்ளம் கைஸ். இப்போ வேறு எனக்கு மெசேஜ் வந்துட்டே கைஸ். நிறைய மெசேஜ் வேறு வந்துட்டே இருக்குது. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. அது என்ன பண்ணுறது, வெளில போனால் நான் வாய்ஸ் கொடுக்கறது இதாகிடும். ஆனால் நான் அப்படியே வெளில போகாமல் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பொண்ணு இங்கே வருவா. அந்த பொண்ணு அடிச்சுட்டு எமௌண்ட் போடலான்னு பார்த்தோங்க. பட் அவனை அந்த பொண்ணு அடித்ததுக்கப்புறம் வந்து சரி நம்ம கில்லு போதும் விட்டுறலான்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. இவன் கில்லு அடிப்பான பாட்டு இருந்தா எலிமினேட்டாக விட்டாங்க. நானாவது கில்லு அடிச்சிருப்பேங்க. இந்த இடத்துல இந்த பொண்ணு அடிச்சிட்டாங்க. இன்னொருத்தனை அடிச்சிருவாங்கன்னு பார்த்தா வேஸ்ட் பண்ணிடுவாங்க கைஸ் அந்த கில்லவே. அவன் வீர மரணம் அடைஞ்சிருவாங்க கைஸ் எங்ககிட்ட. ஸோ கைஸ், நாளைக்கு தரமான வீடியோவை சந்திக்கிற வரைக்கும் பாய் கைஸ். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது கைஸ். நாளைக்கு என்ன கண்டென்ட் போடலான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அதுக்கு தகுந்த மாதிரியே நான் வந்து எடுத்து போடுறேன் கைஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை எடுத்து போட்டுறேங்க. நீங்கள் சொல்கிற இதை எடுத்து போடுறேங்க கைஸ். பாய் கைஸ்.